The signs of anemia or அனிமியானால ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேல் ஆர் டிரான்ஸ்பரண்ட் ஸ்கின். ஸ்கின் நல்ல பேலாக இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. த இன்னர் சர்ஃபேஸ் ஆஃப் த ஐலிட் ஆர் பேல். பார்த்தீங்கன்னா ஐலிடோட இன்னர் சர்ஃபேஸ் பேல் கலரில் இருக்குது. அதே மாதிரி ஒயிட் ஃபிங்கர் நெயில். பார்த்தீங்கன்னா நெயிலுக்கு கார்னரில் தெரியும். நெயிலோட நுனியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பேல் கம்ஸ், பற்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய கம்ஸ் பார்த்தீங்கன்னா பேல் கலரில் இருக்குது. அப்புறம் முக்கியமாக அது பேல இல்லாமல் ஒயிட் கலர் ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்ப சிவியராக இருக்குது அனிமியா அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வீக்னஸ், ஃபேட்டிக். வீக்னஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கிறது, சத்து இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி ஃபேட்டிக்னா சோர்வு. இன் சிவியர் கேசஸ் ஃபேஸ் அண்ட் ஃபீட் மே பி ஸ்வெல்லன். சிவியர் கேஸில் பார்த்தீங்கன்னா ஃபேஸு, ஃபீட்டு எல்லாமே ரொம்ப பார்த்தீங்கன்னா வீங்கி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. த ஹார்ட் பீட் இஸ் ரேப்பிட் அண்ட் வித் ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத். ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேப்பிடாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்தோட டிஃபிகல்ட்டி இருக்குது. சில்ட்ரன் அண்ட் உமன் ஹூ ஈட்ஸ் மட் ஆர் யூஸ்வலி அனிமிக். குழந்தைங்க மற்றும் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் யார் இந்த மட் அப்படின்னா மண் சின்ன வயசில் குழந்தைங்கள்லாம் சாப்பிடும்ல, அதே மாதிரி உமன்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே அனிமிக்காக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் அண்ட் ப்ரிவென்ஷன் பார்க்கலாம். கன்சியூமிங் அயன் கண்டெய்னிங் ஃபுட் சோர்சஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா அயன் கண்டெயின் பண்ணியிருக்க ஃபுட் சோர்சஸ் நம்ம எடுத்துக்கணும். அது என்னென்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோரிங்கா லீவ்ஸ் அப்படின்னா இட்ஸ் நத்திங் பட் முருங்கைக்கீரை. அதுக்கப்புறம் டேட்ஸ், பேரிச்சம்பழம், லிவர், ஷீப் அண்ட் சிக்கன். சிக்கன் மற்றும் அதாவது ஆடு கோழியோட லிவர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் நல்ல க்ரீன் லீவ்ஸ் வெஜிடபிள்ஸ் லைக் பீன்ஸ், பீஸ், லென்டில்ஸ். இதெல்லாமே எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா நல்ல கீரை, காய்கறிலாம் எடுத்துக்க சொல்கிறாங்க. லைக் பீன்ஸு, அதே மாதிரி பட்டாணி, லென்டில்ஸ்னால் பார்த்திங்கன்னா பயிறு. அதுக்கப்புறம் பனானா எடுத்துக்கணும். க்ரீன் பனானா இதெல்லாமே பார்த்திங்கன்னா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பில்ஸ் பார்த்திங்கன்னா காட் லிவர் ஆயில் டேப்லெட்டு, ஃபெரஸ் சல்ஃபேட்டு. அதாவது மீன் மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட் லிவர் ஆயில் டேப்லெட், அதுக்கப்புறம் ஃபெரஸ் சல்ஃபேட்லாம் நம்ம எடுத்துக்கணும். சேஃப்டி அண்ட் ஃபஸ்ட் எய்ட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எய்ட் இஸ் த இமீடியட் ட்ரீட்மெண்ட் கிவன் டு த விக்டம் ஆஃப் ட்ராமா ஆர் சடன் இல்னஸ் பிஃபோர் மெடிக்கல் ஹெல்ப் இஸ் மேட் அவைலபிள். ட்ராமா அப்படின்னா ஃபிசிக்கல் இல்னஸ். இது யாருக்கு ஏற்பட்டிருக்கோ அவங்க தான் விக்டம். ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அடிப்பட்ட உடனே நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் தான் பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் எய்ட் அப்படிங்கிறது. இந்த ஃபஸ்ட் எய்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு பிளட் லாஸ் எதுவும் ஏற்படாமல் நம்ம தவிர்க்க முடியும். அதே மாதிரி முக்கியமாக குழந்தைங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது, ஏதாவது எடுத்து வாயில் போட்டுடுவாங்க. நம்ம வீட்லேயே முதலுதவி செய்யும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெரிய இழப்புகள் எதுவும் ஏற்படாமல், பெரிய ஆபத்து ஏற்படாமல் நம்மளால் தவிர்க்க முடியும். என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். த ஃபஸ்ட் எய்ட் இஸ் டு சேவ் லைஃப். ஒரு லைஃப்பை சேவ் பண்ணுறதுக்காகவும், டு ப்ரிவென்ட் ஃபர்தர் ப்ளீடிங் அண்ட் டிட்டர்மைன் த கண்டிஷன் ஆஃப் த பேஷண்ட்ஸ். பார்த்திங்கன்னா ப்ளீடிங் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கிறதுக்காகவும், உங்களோட கண்டிஷன்ஸ் டிட்டர்மைன் பண்ணுறதுக்காகவும், அதே மாதிரி டு ரிலீவ் த பெயின், உங்களோட வலிகளை குறைக்கிறதுக்காகவும், டு ப்ரொவைட் மெடிக்கல் கேர் அவைலபிள் அட் த இயர்லியஸ்ட். காலதாமதம் எதுவும் ஏற்படாமல் முன்கூட்டியே பார்த்திங்கன்னா ஒரு சில மெடிக்கல் கேர்ஸ் கொடுக்குற மூலயமா அவங்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாமல் நம்ம தவிர்க்க முடியும். 3.4.1 burns. The tissue damage caused by heat, chemical, electricity, sunlight or nuclear radiation is known as burns. Mostly burns are caused by scalds, building fires, flammable liquid and gases. There are 3 types of burns according to degree of burning. Tissue damage பார்த்தீங்கன்னா திசுக்கள் சேதமடைகிறது. இது எதனால் ஏற்படுது? டிஷ்யூ டேமேஜ் இதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட்னால, கெமிக்கல், அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி, கரண்ட்டு, சன்லைட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நியூக்ளியர் ரேடியேஷன். இதன் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ன்ஸ் தீக்காயங்கள் ஏற்படுது. மோஸ்ட்லி பேர்ன்ஸ் ஆர் கேஸ்ட் பை ஸ்கேல்ஸ், அதாவது வெந்நீர் இந்த மாதிரி ஆவியில் சுட்டுக்கிறது ஸ்கேல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பில்டிங் ஃபயர்ஸ், ஃப்ளேமபிள் லிக்விட் கேஸஸ். இந்த மாதிரி எரியக்கூடிய ஒரு சில லிக்விட் கேஸஸ்னால பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடியதாக இருக்குது. தேர் ஆர் 3 types of burns. இதில் 3 விதமான பேர்ன்ஸ் இருக்குது அக்கார்டிங் டு டிகிரி ஆஃப் burning. அது எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து பார்த்தீங்கன்னா 3 டைப்பாக சொல்கிறாங்க பேர்ன்ஸை. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் டிகிரி burns affect only the outer layer of the skin. பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல நிறைய லேயர்ஸ் இருக்குது. அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த அவுட்டர் லேயரை மட்டும் அஃபெக்ட் பண்ணுதுன்னா அது ஃபஸ்ட் டிகிரி. செகண்ட் டிகிரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா burns damage the epidermis and the layer beneath it. ஃபஸ்ட்டு லேயருக்கும் அடியில் இருக்கக்கூடிய லேயரை சேர்த்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணுச்சு அப்படின்னா அது செகண்ட் டிகிரி.
third degree burns involve damage or complete destruction of the skin to its full depth and damage to the underlying tissue also. People who experience such burns often require skin grafting. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் வந்து எபிடர்மிஸ், செகண்ட் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா டெர்மிஸ். ஸோ எபிடர்மிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் டிகிரி. எபிடர்மிஸ்க்கும் அடுத்து டெர்மிஸ்லேயும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிச்சு அப்படின்னா அது செகண்ட் டிகிரி. ஸோ இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அது வந்து தேர்ட் டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தேர்ட் டிகிரி போன்ஸ் வந்து யாருக்கு ஏற்பட்டிருக்கோ அவங்க வந்து ஸ்கின் கிராஃப்டிங் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.